ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆம்லா வச்சு சூப்பரான ஒரு ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த ஊறுகாய் தயிர் சாதம், ஒயிட் ரைஸ், லெமன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு ஆம்லாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்டீம் பண்ணாலே சீட்ஸ்லாம் அப்படியே தனியாக வந்துடும். நான் கையால் இந்த மாதிரி பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கணும். வெந்தயம் பொன்னிறமானதும் இதோட ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததும் அதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் ஒரு இடிகல்லையாவது மிக்சிலையாவது சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் இதோட ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காயை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுருதேன். எண்ணெயில் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் மசாலா பச்சை வாசனை போக வர வேக விட்டுக்கிறேன். இப்போ இதோட வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பவுடரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுக்கிறேன். இந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் எடுத்து மூடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேஸ் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரை விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறுகாய் செஞ்சால் அந்த சட்டியில் அப்படியே சோறு போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.